ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம், இன்னொரு நேச்சர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது இது வந்து எங்களோட ரிலேஷனோட வீடியோ. அதாவது எங்கள் அம்மாவோட எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, பட் எங்கள் ரிலேஷனோட வீடியோ. ஓகேவா? அங்கே வந்திருந்தேன். இங்கே வந்து செம்ம நேச்சராக நிறைய இருந்தது பாருங்கள். அங்கே நிறைய புல்வெளி இருந்தது. அதனால் என்னென்ன செடிலாம் அதை வளர்க்குறோம் அப்படின்றது உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பையனா ஃபர்ஸ்ட்லேருந்து வரலாம் வாங்க. அங்கே வந்துட்டு இந்த செடி இருக்குல்ல, இந்த செடி அங்கே வந்துட்டு வளருது. ஓகேவா? மறக்காமல் செடி பேர் என்னென்னு கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த பூச்செடி பேர் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது இந்த செடி வளருது, இது பேர் புல்லா அரிக்கு புல்லுன்னு சொல்லுவாங்க, என்னன்னு தெரியல. அதனால் பார்த்தீங்கன்னா வந்துட்டு டேபிள் ரோஸ் இருக்கும்ல, அது சாண்ட் கலரில் இருக்குது. அண்ட் இங்கே வந்துட்டு டேபிள் ரோஸில் ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்குது. அண்ட் தென் டேபிள் ரோஸில் இங்கே வந்துட்டு பிங்க் கலரில் இருக்குது. ஓகேவா? பாருங்கள், நிறைய டேபிள் ரோஸஸ்லாம் இருக்குது. இதில் வந்துட்டு ஆரஞ்சு கலரில் இருக்குது. அதில் வந்துட்டு சாண்டில் கலர் மாதிரி வரும், அது எல்லோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதனால் மருதாணி வந்து வச்சுருந்தானே, இது வந்து அரைச்சி நாங்கள் வந்து வச்சுருந்தோம். எப்படி வந்துருக்கு நம்ம கமெண்ட் பண்ணுங்க. ஆமாம், ஏன்னா இது வந்து மருதாணி செடி அண்ட் துளசி அண்ட் அது வந்து ஒரு பூச்செடி. என்ன செடின்னு தெரியாது, பட் பூச்செடி. ஓகேவா? அங்கே ஒரு பூச்செடி இருக்குது. அண்ட் தென் இங்கே பச்சை மிளகா செடி வந்து இது பாருங்கள், நம்ம நெட் வச்சுருந்தால அதே மாதிரி இங்கே வந்து நெட் வச்சுருக்காங்க. அண்ட் தென் நான் வந்துட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். சப்ஸ்கிரைபும் ப்ளஸ் ரிலேஷன். நான் வந்து நம்மளோட ரிலேஷனில் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிங்கன்னா அவங்க பண்ணியிருக்காங்க. தட் மீன்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ். ஓகேவா? அதான் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பூச்செடி இருக்குது. ஏன்னா அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வயல் தான் இருக்கும். சொல்ல வயலில் இருக்கும்ல, ஒரு காட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து எல்லாமே இந்த வயல் தான் இருக்கும். வந்துட்டு ஒரு கோயில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய இருக்குது, நிறைய நேச்சர்ஸ்லாம் இருக்குங்க. அண்ட் தென் வந்துட்டு வாழை மரம் இருக்குது. வாழை மரம் நிறைய இருக்குது. தேங்காய் மரம் அங்கேருந்து பார்த்தா செம்ம வியூ கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. அங்கே பட் அங்கே வந்து போகக்கூடாது. இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் இப்போதைக்கு போகக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இதை நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ நேச்சர் வீடியோ பிடிச்சிக்கலாம். நீங்கள் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கூட பெல்லைக்கனி கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.